மலபார் ஸ்பெஷல் உன்னக்காய் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஹெல்த்தியானது ப்ளஸ் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு 3லேருந்து 4 நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அதை நம்ம ஸ்டீமில் போட்டு வேக வச்சிடலாம். ரொம்ப பழமாக எடுக்கக்கூடாது, ஒரு செங்காயாக இருக்கணும். ஸோ நீங்கள் பாருங்கள், இது நாளைக்கு தான் பழுக்கும். ஸோ இந்த மாதிரி வாங்கிக்கோங்க, அப்போ தான் வந்து நம்ம பிணையும் போது நல்லாயிருக்கும். ஸோ எல்லாத்தையும் அடக்கிட்டு ஒரு 3 to 4 minutes குக் பண்ணால் போதும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம ஏதோ ஃபோக்கோ ஒரு நைஃப் வச்சு நம்ம உள்ளே ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா அது ஸ்மூத்தாக போகணும். ஸோ அப்படி இருந்தால் அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இது ஆறட்டும். இன்னொரு பேனில் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். நெய் நல்லா ஹீட் ஆனதும் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி அப்படியே போடக்கூடாது, நல்லா உடச்சி போட்டுக்கோங்க. முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். இது தவிர்த்து உங்களுக்கு எந்த நட்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் தேங்காவையும் ஏலக்காவையும் அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நம்ம டேரெக்டாக போட்டு அது கடிப்படும் போது கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் தேங்காயிலே அரைச்சி எடுத்துட்டேன். ஸோ இதையும் சேர்த்து நல்லா நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். இந்த முந்திரி, திராட்சை அண்ட் ஏலக்காய், தேங்காய் எல்லாம் மிக்ஸ் ஆனதும் இந்த ரெசிபிக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு சர்க்கரை தான் சேர்க்கணும். உங்களுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம உள்ளே ஸ்டஃப் பண்ண போகிறது இதுதான். ஸோ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ பழமும் ஆறி இருக்கும். ஸோ இப்போ நம்ம அதை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு பழம் நல்லா ஆறிடுச்சு. ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா அதை உடச்சி விட்டுக்கலாம். இதை மிக்சிலெல்லாம் போடக்கூடாது, கையிலே பிணைஞ்சு விடுங்க, இல்லைன்னா ஒரு ஸ்மாஷர் வச்சு பிணைஞ்சு விடுங்க. நல்லா ஸ்மாஷ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இதில் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இன்னும் சின்ன சின்ன கட்டிகள் இருந்தால் அதையும் உடச்சி விட்டுட்டு நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைய போகிறோம். அது உள்ளே இருக்க கருப்பு கலரில் இருக்க அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துடலாம். ஒரு 2 to 3 minutes பிணைஞ்சாலே போதும், சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இது ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டீ டைம் ஸ்நாக்னே சொல்லலாம். ஸோ அவ்வளோதான், நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக ஆகிடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் இதில் ஒரு குட்டி உருண்டையாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை க்ளோஸ் பண்ணிடலாம். அந்த எட்ஜஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணுங்கள், க்ளோஸ் ஆகிடும். க்ளோஸ் ஆகிடுச்சு.
இப்போ கையில் வச்சு நல்லா ஷேப் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி ஷேப் பண்ணிங்கன்னா போதும். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதே மாதிரி நான் எல்லாத்தையும் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதோ இதை 1 by 1 விட்டு எடுக்கலாம். ஒரு சைடு வெந்து வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான், சுட சுட சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். நம்மளோட மலபார் ஸ்பெஷல் உன்னக்காயா ரெடி ஆயிடுச்சு.